பருப்புலாம் ஊற வச்சு வடை செய்ய டைம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டன்டான வடை ரெசிபி ட்ரை பண்ணுங்க. இன்ஸ்டன்ட் வடை எப்படி பண்ண பார்க்கலாம் வாங்க. ஒரே ஒரு ஆனியன் கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணிட்டு பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக சோம்பு, ஒரு துண்டு அளவுக்கு இஞ்சி, 2 பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு வந்து பார்த்தீங்கன்னா தோலோடு தட்டி 4 பூண்டு ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு கப்பலுக்கு கடலை மாவு, அரை கப்பலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரைஸ் ஃப்ளவர், அரை கப்பலுக்கு மைதா, தேவையான அளவுக்கு சால்ட்டு அதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆனியில் இருக்க தண்ணியும் அந்த கீரையில் இருக்க தண்ணியுமே வந்து நல்லா ரிலீஸ் ஆகும். நல்லா பிசைஞ்சு விட்டதுக்கு அப்புறமா தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி நிறைய ஆட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வடை வந்து தட்டுறதுக்கு வராது. இந்த மாதிரி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா கையிலே இந்த மாதிரி வடையை வந்து நல்லா தட்டிக்கோங்க. ஆயிலை நல்லா ஹீட் பண்ணிவிட்டு ஸ்லோலி வந்து பார்த்தீங்கன்னா வடையை தட்டின வடையை வந்து போட்டுட்டு 3 நிமிஷத்துக்கு நல்லா திருப்பி போட்டிங்கன்னா ஒரு இன்ஸ்டன்டான வடை ரெசிபி வந்து ரெடி. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரைக்கீரைக்கு பதிலாக சிறுகீரை கூட இதெல்லாம் யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் ரெஃப்ரெஷ் ஆகிற டைமில் கூட நீங்கள் குயிக்காக ரெடி பண்ணி கொடுத்துடலாம். இந்த கிளைமேட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி சாப்பிடுங்க. சுவைக்கான தேடல் தொடரட்டும்.